ஆற்றுபவர்க்கும் அரண்பொருள் அஞ்சித்தர் போற்றுபவர்க்கும் பொருள். போரிடச் செல்பவர்க்கும் கோட்டை தேவை, பயந்து பதுங்குபவர்க்கும் கோட்டை தேவை. மணிநீரும் மண்ணும் மலையும் அணிநிழற்காடும் உடையதரன். தெளிந்த நீரும் பரந்த நிலமும் மலையும் அடர்ந்த காடும் உடையதே அரன்னாகும். உயர்வகலன் திண்மை அருமையின் நான்கின் அமைவரன் என்றுரைக்கும் நூல். உயரம் அகலம் உறுதி கடக்க அரிதுமாய் அமைந்ததே நூல் கூறும் கோட்டையாகும். சிறு காப்பிற்பேரிடத்ததாகி உருப்பகை ஊக்கம் அழிப்பதரன். வாயிற்புறம் சிறிதாயும் உட்புறம் பெரிதாயும் பகைவரின் ஊக்கமழிப்பதாயும் உள்ளதே அரண். கொளற்கரிதாய் கொண்ட கூழ்தாகி அகத்தார் நிலை கிளிதாம் நீரதரன். கைப்பற்ற முடியாததாய் போதிய உணவுடன் போரிட எளிதானதாய் அமைந்ததே அரண். எல்லா பொருளும் உடைத்தாயிடத்துதவும் நல்லாளுடையதரன். போர் வரும் காலம் போதிய பொருளையும் போர் வீரர்களையும் உடையதே அரணாகும். முற்றியும் முற்றாதெறிந்தும் அறைப்படுத்தும் பற்றற்கரியதரன். முற்றுகையிட்டோ இடாமலோ சூழ்ச்சினாலோ கைப்பற்ற முடியாமல் இருப்பதே கோட்டை. முற்றாற்றி முற்றியவரையும் பற்றாற்றி பற்றியார் வெல்வதரன். பகைவரின் படையை உள்ளிருந்தே வெல்லும் அமைப்பை உடையதே நல்ல அரண். முனைமுகத்து மாற்றலர் சாய வினைமுகத்து வீரைதி மாண்டதரன். போர் முனையில் பகைவர்களை உள்ளிருந்தே வெல்லும் வீரர்களை உடையதே அரணாகும். எனை மாட்சித்தாகிய கண்ணும் வினை மாட்சி இல்லார்கண் இல்லதரன். சிறப்புடன் போரிடும் வீரர்கள் இல்லையேல் சிறப்புடைய கோட்டை இருந்தும் பயனில்லை.